ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இது நான் உங்கள் சுரேன். இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேர் புதுசாக கார் வாங்கணும்னு நினச்சாலே அவங்க செகண்ட் ஹேண்ட் கார் தான் ஃபஸ்ட்டு அவங்க மைண்டில் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் ரேட் கம்மின்றதால. அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறவங்க கொஞ்சம் நிறையாவே திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ நாங்கள் அமௌண்ட் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த வெஹிக்கிள் எப்படி இருக்கும், என்ஜின் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு பார்த்து வாங்கினாலும் அது ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் வருது. நான் எல்லா காரையும் சொல்லலை, சில கார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க என்னோடய ஃப்ரெண்டே இப்போ செகண்ட் ஹேண்ட் யூஸ்டு கார் தான் வாங்கினாங்க. ஸ்டார்டிங்கில் அது பார்க்க நல்லா இருந்தது. அது போக ஒரு 1 month தான் ஆச்சு, அந்த என்ஜின் ஃபால்ட் வர ஆரம்பிச்சுது. ஸோ அவங்க ரொம்பவே பயந்தாங்க, என்ன நம்ம தப்பான வெஹிக்கிளை வாங்கிட்டோமோன்ட்டு. சரி, இப்போது அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மந்த், இந்த இயர் எண்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ வர ஆஃபர், இப்போது நிறைய ஷோரூமில் இயர் எண்ட் ஆஃபர்ன்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. எல்லா பிராண்ட் எல்லா காருக்குமே கார்ப்பரேட் அதில் ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது, கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட்டுன்ட்டு. அந்த கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் செக்டர்ஸ் அண்டு எம்என்சி கம்பெனிஸும் அதில் வருது. அண்ட் தென் ஷோரூமில் இருந்தும் அவங்க ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ நான் இந்த 2 ஆஃபரும் சேர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி நீங்கள் மே மந்த் அந்த வெஹிக்கிள் ரேட்டை பார்த்தீங்கன்னா அது வேறு ரேட்டு. அந்த ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்து இதுலேயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணி தராங்க. ஓகேங்களா? இதுலேயும் நீங்கள் நிறையா செக் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ, இன்சூரன்ஸ் இதெல்லாம் நிறையா அமௌண்ட் போகும். இப்போ உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி தரேன்ட்டு என்ன பண்ணுவோன்னா உங்களுக்கு இந்த 5 years வாரண்டின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? எல்லா கார்லேயும் வாரண்ட்டி, எக்ஸ்டெண்டட் வாரண்ட்டி போடுவாங்க. அதில் உங்களுக்கு ஏதாச்சும் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கார் வாங்கும்போது இதெல்லாம் நீங்கள் எல்லாமே செக் பண்ணி வாங்குங்க. அண்ட் தென் இப்போ நிறைய பேர் லோனில் கார் எடுப்பாங்க. அந்த லோன் இப்போ ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ட்டு இதுக்கு முன்ன வரையும் அப்படி இருந்தது. இப்போ அப்படின்றது இல்லை. இப்போ லோன் உங்களுக்கு வேணும்னா உங்களோட கிரெடிட் ஸ்கோர், உங்கள் ஐடி ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா உடனே உங்களுக்கு லோன் அப்ரூவ் பண்ணி தராங்க வித்தின் 2 daysக்குள்ளே. அதுவும் இப்போ இந்த கோவிட், அதான் போன லாஸ்ட் இயர் எனக்கு தெரிஞ்சு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா, எல்லா பேங்க்லேயும் எனக்கு தெரிஞ்சு 9.2 இருந்தது. இப்போது இந்த COVID-19 சிச்சுவேஷன்றதால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங் இப்போ கிரெடிட் ஸ்கோர் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா 7.2 இல்லை 7.8 இதுதான் ஸ்டார்டிங். இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நீங்கள் எடுக்கிறதால உங்களுக்கு ரொம்பவே ப்ராஃபிட். ஓகேங்களா? இந்த டைமை நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. புது கார் வாங்கணுன்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கைஸ், இந்த இயர் எண்டு நீங்கள் ஜாலியாக ஒரு புது கார் வாங்கி மாஸ் காட்டுங்க, மஜா பண்ணுங்கள். அண்ட் தென் ட்ராவல் வித் சுரேன் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.